ஸோ ஹாய் கைஸ், ஆக்சுவலாக என்னைக்காச்சும் இப்படி இருமும் போது நம்ம இருமலோட ஸ்பீடு எவ்வளோ வரும்னு யோசிச்சிருக்கோமா? என்னடா லூசு மாதிரி பேசுகிற, இருமலுக்கு எப்படா ஸ்பீடு, அது எப்பறம் அவ்வளோ தூரம் வரும் அப்படிலாம் கேட்காதீங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி கொரோனா டைம், அதாவது ஒரு நார்மலாக ஹெல்த் உள்ள பர்சன் சிக்கானா தான் இருமலே வரும். இல்லைனா நம்ம பேசும்போது கொஞ்சம் தூசி இந்த மாதிரி தட்டுன்னு இருக்கும்போது தான் இருமல் வரும். ஸோ அப்படி இருமும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளோட நுரையீரலுக்குள்ள டஸ்ட் நிறையா ஃபார்ம் ஆகிருக்கும். இல்லைனா அந்த மூச்சு வர கொஞ்சம் சிரமப்படும் போது சார் அந்த மூச்சு நல்லா பிரீத் ஆகணும்னு சொல்லி நுரையீரல் விடுறதான் இந்த இருமல். இந்த இருமல் வந்து சுமார் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வெளியே வரும். ஐ மீன் நுரையீரலேருந்து நம்ம காப்ஸ் பண்ணும்போது 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வெளியே வருது. அதனால தான் நம்ம இருமும் போது கூட அந்த எச்சிலாம் வெளியே ஸ்ப்ரே ஆகி மற்றவங்களுக்கு அந்த சிக்கு பரவக்கூடாதுன்றக்காக இப்படி வாய முடியும், இப்படி நோஸ் நாக் பண்ணியோ இருமல் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தாடி இருமும் போது இதை மறந்துடாதீங்க, உங்கள் இருமல் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது. பாய்.